வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். மனசில் பட்டதை சொல்கிறேங்க. முன்னோர்கள் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வங்கிற இதில் வாழ்ந்தாங்க. இயற்கையோட சார்ந்து இயற்கை மூலிகைகளை கண்டறிஞ்சு அவற்றை சமைச்சு சாப்பிட்டு உணவே மருந்துங்கிற முறையில் வாழ்ந்தாங்க. இந்த காலத்தில் கண்டதை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கண்ட மருந்து சாப்பிட்ருக்கோம். குழந்தைகளுக்கு மூலிகை தாவரங்களை பற்றிய விழிப்புணர்வை நாம் தாங்க கொண்டு வரணும். மூலிகை தாவரங்களை பார்க்கும்போதெல்லாம் இது இந்த வகையான தாவரங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு நாம் தான் சொல்லிக் கொடுக்கணும். அதை தொட்டு தாவரத்தை தொட்டு அதை உணர வைக்கணும். இது மாதிரி நம்ம குழந்தைகளை வழிநடத்தி